அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு ராக்ஃபுட் சமையல். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, மழை காலத்துலேயும் பனிக்காலத்துலேயும் நம்மளை ரொம்ப போட்டு வாட்டி வதக்குற சளி இருமலை போக்கக்கூடிய ரொம்பவே எஃபெக்டிவான கஷாயம் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இந்த கஷாயத்தை நீங்கள் 3 நாளைக்கு 2 வேளை வீதம் நீங்கள் குடிச்சிங்கனாலே போதும். டாக்டர்கிட்டையே போகாமல் நம்மளோட நெஞ்சு சளியையும் இருமலையும் ஈஸியாக குணப்படுத்திடலாங்க. அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு கஷாயம் ரெசிபி தான் நான் உங்களோட ஷேர் பண்ண வந்திருக்கேன். இந்த கஷாயத்தை பார்த்திங்கன்னா நம்ம 6 மாத குழந்தையிலேருந்து பெரியவங்க வர எந்தெந்த அளவுகளில் பயன்படுத்தணும்னு நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேங்க. அதனால் இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்த்தா மட்டும்தான் அந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா கீழே கமெண்ட்ஸில் கேட்குற மாதிரி இருக்குங்க. இப்போ இந்த கஷாயத்தோட செய்முறை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த கஷாயம் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனில் 2 டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த தண்ணியில் ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. நெஞ்செரிச்சல் இருக்கிறவங்க இஞ்சியை தவிர்த்துட்டு மற்ற இன்க்ரீடியன்ட் சேர்த்துக்கோங்க. இஞ்சி சேர்த்ததுக்கப்புறம் இதில் 10 மிளகு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 5-6 துளசி இலை சேர்த்துக்கோங்க. துளசி பார்த்திங்கன்னா சளி இருமல் இருக்கிற நேரத்தில் நம்ம கொஞ்சம் அடிக்கடி துளசியை சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லாமல் இருக்குங்க. இது கூடவே 5-6 கற்பூரவள்ளி இலை சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. மஞ்சத்தூளில் இருக்கிற ஆன்டிபயாட்டிக் நம்மளோட த்ரோட்டில் இருக்கிற இன்ஃபெக்ஷனை க்யூர் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் இதில் ஒரே ஒரு வெத்தலையை இந்த மாதிரி கிள்ளி போட்டு சேர்த்துக்கோங்க. வெத்தலையையும் நம்ம மழை காலங்களில் கொஞ்சம் அடிக்கடி பயன்படுத்திக்கோங்க. இப்போ இந்த எல்லாத்தையுமே சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு தாங்க இதை நல்லா கொதிக்க விடணும். நம்ம ஊற்றின 2 டம்ளர் தண்ணி நல்லா வற்றி 1 டம்ளர் தண்ணி ஆகணுங்க. அது வரையும் இந்த கஷாயத்தை நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இதை இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு அப்பப்போ கலந்து விட்டுட்டிங்கன்னா அதோட எசன்ஸ் எல்லாமே நல்லாவே இறங்கும். இப்போ இந்த கஷாயத்தை யார் யார் எந்த அளவுகளில் பயன்படுத்தணும்னு நான் இப்போ சொல்கிறேங்க. இந்த கஷாயத்தை நீங்கள் 6 மாத குழந்தைகள்லேருந்தே நீங்கள் இதை கொடுக்க ஆரம்பிக்கலாங்க. 6 மாதத்துலேருந்து 1 வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா 2.5 ml அதாவது 1/4 சங்கு மட்டும் ஒரு நாளைக்கு 2 வீதம் வரையும் நீங்கள் கொடுக்கலாங்க. அதுக்கப்புறம் 1லேருந்து 3 வயசு உள்ள குழந்தைங்களுக்கு நீங்கள் 1/2 சங்கு வீதம் 3 நாளைக்கு 2 வேளை இதை கொடுங்க. 3லேருந்து 5 வயசு உள்ள குழந்தைங்களுக்கு 1 சங்கு வீதம் 2 வேளை இதை நீங்கள் கொடுக்கலாங்க. இந்த மாதிரி 3 நாளைக்கு கண்டினியூஸாக கொடுத்துட்ருங்க. இந்த மருந்து கொடுத்துட்ருக்கிற சமயத்தில் டாக்டர்கிட்ட வாங்கின அந்த அலோபதி மருந்து கொடுக்கக்கூடாது. வெறும் இந்த கஷாயத்தை மட்டும் 3 நாளைக்கு 2 வேளை குழந்தைங்களுக்கு நீங்கள் தாராளமாக கொடுக்கலாங்க. 7லேருந்து 12 வயசு வரையும் உள்ள பசங்களுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் 1/4 டம்ளர் அளவுக்கு இந்த கஷாயத்தை கொடுக்கலாம். 12 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க 1/2 டம்ளர் வீதம் 3 நாளைக்கு 2 வேளை நீங்கள் இதை கொடுக்கலாங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த அளவுகளில் நீங்கள் இந்த கஷாயத்தை நீங்கள் 3 நாளைக்கு தொடர்ந்து கொடுத்துட்டு வந்தீங்கன்னா நாள்பட்ட நெஞ்சில் இருக்கிற சளி எல்லாத்தையுமே இது கரைச்சி உங்களுக்கு மலம் வழியாவோ இல்லை வாந்தி வழியாவோ இந்த கஷாயம் சளியை வெளிப்படுத்திடுங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் கஷாயம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நம்ம டாக்டர்கிட்டையே போகாமல் இந்த மாதிரி சளியை க்யூர் பண்ண முடியுங்க. இந்த கஷாயம் மட்டும் இல்லாமல் பச்சை கற்பூரத்தை தேங்காய் எண்ணெயில் காட்டி வெதுவெதுப்பான இளம் சூட்டில் குழந்தைங்களுக்கு அதாவது பச்சிளம் குழந்தைங்களுக்கு நெஞ்சிலையும் முதுகுலையும் நீங்கள் தடவி விட்டீங்கன்னா அதையும் சளி எல்லாத்தையும் மெல்ட் பண்ணி உங்களுக்கு வெளியே கொண்டு வருங்க. அந்த மருந்தையும் நீங்கள் தாராளமாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம குடிக்கிற தண்ணி அதாவது இந்த குளிர்காலத்துலேயும் மழை காலத்துலேயும் நம்ம வெந்நீர் வச்சு தான் வீட்டில் உள்ள குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களும் சரி குடிப்போம். அப்படி நம்ம குடிக்கும்போது ஒவ்வொரு நாளைக்கும் நம்ம ஒவ்வொரு வெந்நீராக அதாவது ஒரு நாள் நீங்கள் ஜீரகம் போட்டு கொதிக்க வச்ச தண்ணி கொடுக்கலாம். அதுக்கப்புறம் 2 ஓமவல்லி இலை போட்டு அந்த தண்ணியையும் நம்ம கொதிக்க வச்சு குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு நாள் துளசி ஒரு நாள் வெத்தலை போட்ட வெந்நீரை நம்ம டெய்லியும் நம்ம குடிச்சிட்ருக்கிற மாதிரி பண்ணினீங்கன்னா நமக்கு இந்த சளி இருமல் பிரச்சனையே நமக்கு வராதுங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் கொஞ்சம் குழந்தைங்களுக்கு கேர் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனையே நமக்கு வராது. இப்போ இந்த கஷாயம் நல்லா கொதிச்சிட்ருக்குதுங்க.
இப்போ இது கொதிச்சுட்டு இருக்கிற சமயத்தில் நம்ம கடைசியாக சேர்க்க போகிறது 1 ஸ்பூன் அளவுக்கு பனங்கல்கண்டு சேர்க்க போகிறோங்க. பனங்கல்கண்டும் இந்த மாதிரி சளி இருமல் இருக்கிற நேரத்தில் நம்ம இதை பயன்படுத்தினா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேர்த்துருக்கிற இலைகளோட காரத்தன்மையையும் இது குறைக்குங்க. இப்போ பனங்கல்கண்டு சேர்த்து இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த கஷாயத்தை நம்ம வேறொரு டம்ளருக்கு மாற்றிட்டு இது கொஞ்சம் வெதுவெதுப்பாக இருக்கிற மாதிரி நம்ம குடிக்கலாங்க. இது பெரியவங்க வெதுவெதுப்பாக குடிக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கறதா இருந்ததுன்னா கொஞ்சம் ஆற வச்சு நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. இதில் பார்த்திங்கன்னா நம்ம இயற்கையான பொருட்கள் தான் நம்ம சேர்த்துருக்கிறதுனால சைடு எஃபெக்ட் எதுவுமே வராதுங்க. தாராளமாக நீங்கள் கொடுக்கலாம். நான் என்னோட பசங்களுக்கு நான் 6 மாதத்துலேருந்தே இந்த மாதிரி நான் சொன்ன அளவுகளில் நான் கொடுத்துட்ருக்கேங்க. ஒரு பிரச்சனையுமே இருக்காது. கண்டிப்பாக நீங்களும் இந்த கஷாயத்தை வீட்டில் தாராளமாக செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோட இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை மறக்காமல் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் அடுத்தடுத்து போடுற புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக சேரும். என்னோட இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி.